ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கீதாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸும் அப்படியே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும் தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்களாம் இப்போ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி நீங்கள் ஈவினிங் வந்த உடனே டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு பழக்கப்படுத்துங்க. டீ காஃபியை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க அதை என்னன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி ராகி மால்ட் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது ராகி மாவு, கடையில் வாங்கின மாவு தான். அதை 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல தண்ணி ஊற்றி ராகி மாவை நல்லா நம்ம இப்படி கலந்துக்கலாம், கட்டி இல்லாமல். அப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு செய்யும் பொழுது அது கட்டிப்படாமல் வரும். இதை நீங்கள் நல்லா இப்படி 1 நிமிஷம் கலந்திங்கன்னா பாருங்கள், இப்படி கலந்து விடும்போது அது கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு 1 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ அது அடியில் தங்காது, கட்டி இல்லாமல் வரும் நம்மளுக்கு. பாருங்கள், 1 நிமிஷத்துலேயே நல்லா இப்படி நுர கட்டி வரும், தெரியுதா? அதனால் கொஞ்சம் அப்படி கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்தால் கட்டிப்படாமல் நல்லாயிருக்கும் மாவு. பாருங்கள், மாவு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்படி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்து ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா வெந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். பார்த்தீங்களா, எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல் எப்படி லிக்விடாக இருக்குது பாருங்கள். இது 4 பேர் குடிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் போட்டாலுமே தாராளமாக போதும். நல்லா நிறையா வரும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பார்த்திங்களா நல்லா நுரைச்சி எப்படி பொங்கி வருது பாருங்கள். இப்படியே ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், முதல்ல எவ்வளோ லிக்விடாக இருந்தது, இப்போ எவ்வளோ திக்காகிடுச்சு பார்த்திங்கள்ல. இப்படி நம்ம கிளறிகிட்டே இருக்கும்போது கூட கொஞ்சம் நல்லா திக்காயிரும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி கொதிச்சா போதும். இப்போ இது கூட நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஜீனி கூட போட்டுக்கலாம். நான் ஒரு 3 கரண்டி நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே 1/4 லிட்டர் பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இதுவும் கொதித்து முடிச்சிருச்சு. இப்போவுமே நம்ம பால் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும், ஆற விட்டு பால் சேர்க்கலாம். இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம். அந்த பாலும் நான் பாருங்கள் 2 தேங்காய் பல் திருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதாம் முந்திரி நுணுக்கி வச்சுருக்கேன். இதையும் அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ஐட்டம். இப்போ ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுக்கோங்க. 1 டம்ளர் அளவு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலில் ஒரு அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். பிளட் சைஸை நான் இப்படி கட் பண்ணி எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, இப்படி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பொடிசாக கட் பண்ண மல்லி இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூனாலேயோ இல்லைனா இப்படி ஒரு பீட்டராலேயோ நல்லா இதை பீட் பண்ணுங்கள். இப்படி நல்லா பீட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்குள்ளே தோசைக்கல் காஞ்சிருச்சு. நல்லா நம்ம கட் பண்ணிச்சிருந்தோம்ல ப்ரெட்டு, அதை இதில் டோஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது மேலேயே இதை கொஞ்சம் இப்படி எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி
இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ராகி மால்ட்டும் இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் குடிச்சிடுவாங்க. பாருங்கள், இப்போ நான் அடுத்தது டோஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சும்மா 1 செகண்ட் தான். பால் குடிக்கிறதுக்கு அடம் பிடிக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கொஞ்சம் கூலிங்காகவும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இன்னொன்று அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இறுகிடுச்சு பார்த்திங்கள்ல, நேரம் ஆக ஆக இறுகிறோம். அதனால் கொஞ்சம் லிக்விடாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். இது கூட காய்ச்சி ஆற வச்சுருந்தோம்ல இந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல திருவி தேங்காய், அப்படியே இந்த நட்ஸ் பவுடர், பாதாம், முந்திரி, உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்திங்களா, நம்ம சத்தான ராகி மால்ட்டும் சுவையான ப்ரெட்டும் ரெடி. பார்த்திங்களா, நம்ம ராகி மால்ட்டும் ப்ரெட்டும் ரெடி. ஈவினிங்க்கு பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதை மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ப்ரெட்டும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம 2 ரெசிபியை இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ராகியை பழக்கப்படுத்துங்க.